ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து வறட்டிருமல் ஏற்படும். வறட்டிருமல் ஏற்படுறதுனால பார்த்திங்கன்னா தொண்டை வலிக்கும், வயிறு வலிக்கும், ரொம்பவே இரும முடியாது. வறட்டிருமல் வந்து ரொம்பவே கஷ்டமான ஒன்று, இருமிக்கிட்டே இருக்க முடியாது. அதை எப்படி வந்து போக்குறது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது 2 டம்ளர் வந்து வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடு இல்லாமல் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சம்பழ சாறை வந்து பிழிஞ்சிக்கோங்க. அதோட 1 ஸ்பூன் வந்து தேன் இருக்குது பார்த்தீங்களா, தேன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வந்து நீங்கள் குடிச்சு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து இதை குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வறட்டிருமல் இல்லாமையே போயிடும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான டிப்ஸு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.